ஸோ இப்போ மணி வந்து 5 மணி ஆகுது. நான் ப்ரைடல் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வந்தோடனே நல்ல தூக்கம். ஒரு 9 மணி டு 12 மணி வரைக்கும் பயங்கரமாக தூங்கினேன். அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். அப்புறம் எந்திரிச்சோடனே அரிசி அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து தயிர் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னார். ஸோ தயிர் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தொட்டுக்கிறதுக்கு வந்து முறுக்கு வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டோம். அதை வச்சு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து நாய் வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த நாய் வந்து குட்டி போட்டது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரீசெண்டாக நாங்கள் வந்து மத்தியானம் நைட்டு அப்படிலாம் வந்து நாய்க்கு வந்து சாப்பாடு வச்சுட்ருக்கோம். அப்போது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி மத்தியானம் சரி கவர் பண்ணலாம், அந்த நாய்க்குட்டிங்கெலாம் வந்து கவர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் தெரிச்சு ஓடி வந்து பயந்தெல்லாம் வந்து ஓடி வந்துட்டேன். எனக்கும் நாய்க்குன்னா ரொம்ப பயம். ஆனால் எனக்கு தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் குட்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பக்கத்தில் போயிட்டு நான் நாய்க்குட்டியை வந்து கவர் பண்ணேன். அது வந்து நம்ம தயிர் சாதம் வச்சோம் இல்லைங்களா, அது வந்து மூஞ்சி போய் அந்த தயிர் சாதத்துக்குள்ளாரே முக்கி இங்கே சுற்றி ஃபுல்லாக வந்து அந்த தயிரெல்லாம் வந்து முகம் ஃபுல்லாக ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு பயம், சத்தியமாக பயம். என்னாலலாம் வந்து நல்லா ஓடிடுவேன் ஒரு பக்கம். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து அந்த வீடியோ வந்து கிளிப் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஐ மீன் ஆட் பண்ணுறேன். முன்னாடியே பின்னாடியே வரும்னு எனக்கு எல்லாம் தகுந்தப்பறம் வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ வந்து மணி 5 ஆகுது. சரி ஒரு ப்ரொடக்டிவாக ஒரு 2 வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்ருக்கேன். ஸோ ஒரு மேக்கப் வீடியோ, அப்புறம் உட்காந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ மாதிரி பேசலான்னு இருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு வரும் வராதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதுதான் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து டின்னர் வந்து அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாபிக்கு சிக்கன் வாங்கினாங்க இல்லையா, அந்த சிக்கனோட மிச்சம் சிக்கன் இருக்குது. அந்த சிக்கன் வச்சு கறி பண்ணணும். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து பிளானு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாய் இருக்குது. அது வந்து குட்டி போட்டிருக்கு இல்லையா? எத்தனை குட்டி? 8 குட்டீஸ். ஓகே, 8 குட்டி போட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு இப்போ ரெகுலராக நாங்கள் வந்து சாதம் வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி வேறு ஸ்பெஷல் வியாழக்கிழமை. பாத்திரம் எதில் ஊற்றிட்டு வருவீங்க? இந்த பாத்திரம் எனக்கு வேணும். பாப்பாவோட பக்கெட் இருக்கு, அது ஓகேவா? கட்டி வச்சிருங்க. அது கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. எனக்கே பயம். வாய்ப்புள்ள அப்பீச்சா? அச்சோ தலைக்குட்டியே, பார்க்கறது கியூட்டா இருக்குல்ல? ஓகேவா? மித்த நாய்க்கெல்லாம் பிடிக்கல. அதுவும் பால் தான் குடிக்கும். இது குடிக்குது. ஐயோ ஏ கியூட்டி. தயிர் சாதம் தான். சரி நீ சாப்பிடு, நீ பால் குடுத்துரு. சாப்பிடலடி. சாப்பிடலையா? ஐயோ தன்மை வந்துரு. ஓடே எனக்கு நாய்னா பயம். தன்மை தெரிச்சு ஓடிட்டான். நான் பின்னாடியே ஓடுறேன். நான் கொஞ்ச நேரம் கழிஞ்சு சாப்பிடும். எல்லா குட்டீஸும் சாப்பிடுதா? அழகு. வா அங்க போலாம். எங்க பாப்பா கூட்டிட்டு வாங்க இன்சைடு. அதை சாப்பிட்டோம், விடுங்க. குட்டிலாம் சாப்பிடணும்னு சொல்லி நான் அந்த நாய் விட்டு கொடுத்துருது. ஓஹோ. ஐயோம்மா நாய்
பெரிய நாய்க்கு வந்து பிஸ்கெட் போட்டுருக்கோம். டாடி கிட்ட இருந்து வாங்கிட்டு வா போ. வேற இல்லையா? அது இன்னும் 2 குடி கொடுங்க. வேற பிஸ்கெட் இருந்தா கொடுங்க. அது சாப்பிடுது. பிஸ்கெட் தான் சாப்பிடு, பிரெட் எல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. வாங்கிக்கலாம்ப்பா. அப்பப்போ போட்டுக்கலாம். நீங்க 2 பயந்து ஓடியாந்தீங்கல்ல, நாய் வந்துச்சுல, நாய் என்ன பண்ணுச்சு, நீங்க பயந்து வர பார்த்து நாய் இன்னும் திரும்பி பின்னாடி பாக்குது யாரா துரத்துறான்னு. நீங்க நாயை பார்த்து வந்தீங்க, நாய் என்ன பார்த்து உங்களே பார்த்துட்டு அது திரும்பி பாக்குது பின்னாடி துரத்துறான்னு. புரிஞ்சுதா புரியலையா? உங்க அம்மா புரிஞ்சிச்சு. எனக்கு புரிஞ்சிச்சா? அந்த நாயை கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, எதுக்கு நம்ம கிட்ட இப்படி ஓடுறாங்க அப்படின்னு தெரிச்சு ஒரே தப்பா தப்பா தப்பா. எங்களுக்கு பயம். நாய் போய் ரெஸ்ட் எடுக்க போயிடுச்சு. சரி வாங்க. நாய்க்கு பேர் வைக்கலாமே. என்ன பேர் வைக்கலாம்? தன்மை நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம்? வரும் சுச்சாத்தான் சொல்ல ஜுஜுன்னு வந்துடும் நாய். உன் பேர் இல்ல இல்லப்பா, நீ என்னதான் கலாய்ச்சான்னு எனக்கு தெரியுது. சீரியஸா அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிட்டு பாரு, வரும் பாரு. இப்ப நான் கூப்பிட்டேன் வரும். சரி நீங்க கூப்பிடுங்க. நீ கூட வர மாட்டா, வந்துரும் பாரு. தயவு செய்து ஜூஜூன்லாம் கூப்பிடாத. இல்லப்பா இப்படிதானே கூப்பிடுவோம். அதுக்கு என் பேர் என்னது சுஜுனா வருது. வேற வச்சு பார்த்தலாம் சுஜுன்னு. தன்மை என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க. சுஜு. ஏய் கை சுட்டுடுச்சு. கை கழுவு போ. சுஜின்னு வைக்க தன்மை சொன்னா இந்த முதல்ல அந்த நாய்க்கு சுஜின்னு பேர் வைக்கிறோம். பிச்சு போடுவேன் போங்க. சொல்லிட்டு சட்னி தேங்காம எனக்கு வந்துருக்குறேன். வெறும் தேங்காய் தான் இருக்கு, இளநீர் இல்லை. தண்ணி தேடி பார்க்க வேண்டியது இருக்கு. உன்னை பார்த்தா ஏமாத்தி போடுறாங்க. என்ன பண்றது? அதான் நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. எனக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க. நான் சர்ப்ரைஸ் பண்ண இளநீ வாங்கி நல்லா சர்ப்ரைஸ் பண்ண. எனக்கு ஒருத்தம் கொடுத்துருக்கேன். சரி அதையும் வெட்டி தேங்காய் ஹோட்டலே சட்னி கொடுக்கலாம் தம்பி. அவ்வளவு தேங்காய் இருக்கு தம்பி. இளநீ தவிர தண்ணி வேணா கை குடிச்சு தரேன், குடிச்சுக்க. இளநீ என்னோட ஒர்க் ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ கன்றாவிக்கு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்த வேலை வந்துட்டனால அப்படியே விட்டுட்டு போயிடுறது. இப்போ தான் வந்து ஒரு மேக்கப் லுக் வந்து க்ரியேட் பண்ணேன். ஸோ அதனால் இங்கே இருக்கேன். அண்ட் அங்கே வந்து ரொம்ப சும்மா தட்டுன்னு தட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள் என்ன சவுண்டு. வீடியோ எடுக்கிறேன்னா போதும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் போல் இருக்குது. மூக்காலேயே மோப்பம் பிடிச்சிடுவாங்க. அவங்க வீடியோ எடுக்கிறாங்களா, வீடியோ எடுக்கக்கூடாதுடா, தடுங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வேலையை ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ கூட அந்த சவுண்டில் தான் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. நான் வந்து மைக் வந்து ஒன்று புதுசாக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த லாக்டவுன் முடிஞ்சு ஆர்டர் பண்ணதில் எனக்கு 2-3 நாள்லேயே வந்துடுச்சு. ஸோ இது வீடியோ மைக்ரோ காம்பேக்ட் ஆன் கேமரா மைக்ரோஃபோன் ரோட் மைக்ரோஃபோன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு மைக் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி அக்கா வீடியோவில் ரொம்ப எக்கோ ஆகுது, தயவு செய்து ஏதாவது அதை சரி பண்ணுங்க அப்படின்னு வந்து உங்களோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ நான் வந்து இந்த ரோட் மைக் வாங்கினேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 6350 ரூபா போட்டிருந்தாங்க. நான் வந்து 5900 சம்திங்க்கு வாங்கினேன். அண்ட் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இந்த மேனுஃபேக்சரிங் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கப்புறம் இந்த விலை கண்டுபிடிக்கிறது, பாட்டில்ஸ்லேயே ஆகட்டும், ட்ரெட்ரா பேக்ஸ்லேயே ஆகட்டும், ரொம்ப கஷ்டம். அது என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும், ஆனால் அதை மிஸ் பண்ணிடுவேன். அந்தளவுக்கு தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்குது. ஆனால் அவர் ஷாப்பிங் பண்ணும்போது அவர் கூட வந்தேன்னா இந்தாங்க பிடிங்க, என்னைக்கு மேனுஃபேக்சரிங் டேட்டுன்னு படிங்க. அவர் வந்து வேறு செக்ஷனில் மேலே ஃப்ளோரில் வந்து ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பார் அவருக்கு தேவையான பொருட்கள். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதை வந்து எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே அவரை வந்து கடுப்பேற்றிட்டு இருப்பேன். அவர் வந்து பார்த்து எனக்கு சொல்லுவார். ஸோ இதுதான் புது மைக்கு. நம்ம இன்றைக்கி இதை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதை நான் காமிக்கிறேன். நம்மளோட புது பேக் ட்ராப் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்படி தான் இருக்குது நம்மளோட பேக் ட்ராப். ஸோ இப்போ ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு நான் இப்போ தான் ரெடி பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன தேவையோ எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம் அந்த சைடு. அப்புறமேட்டு வந்து நம்மளோட கேமரா, 2 லைட்ஸு, அப்புறம் இந்த சைடில் இருந்து நேச்சுரல் லைட்டு பாருங்கள். ஓகே 4:30 ஆகுது. கிளைமேட் பாருங்கள் மோடமாக இருக்குது. ஓகே ஸோ இந்த மோடத்துலேயும் இந்த லைட்டு தான் நம்மளை காப்பாற்ற போகுது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பியூட்டிஃபைனிங்க்கு ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து, அதனால் வீடியோ பண்ணுறதுக்கு உட்காந்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் செட் பண்ணியாச்சு. இந்த டேபிள் மட்டும் இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணோம்.
அப்புறமேட்டு ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து என்னோடய மேக்கப் ப்ரஷஸ் எல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மேக்கப் ப்ரஷஸ்க்கு வந்து இந்த மேக்கோட கிளென்சர் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். பிஎஸ்சியோட கிளென்சரும் நல்லாயிருக்கும், பட் எனக்கு பிஎஸ்சி விட மேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நைட் டின்னர் வந்து சமைச்சிட்ருக்கேன். சிக்கன் குழம்பும் அப்புறம் இட்லி பிளான் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சாச்சு. அது இன்னும் அதெல்லாம் பிரிஞ்சு வர மாட்டேங்குது. சிக்கன் குழம்புக்கு என்ன போட்டிருக்கேன்னா கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் வந்து செம்ம மணமாக இருக்கும். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷான கடலை எண்ணெய். அதுக்கப்புறமேட்டு வந்து பெரிய வெங்காயம் 2 எண்ணெய் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து ஒரு 1.5 தக்காளி வந்து நறுக்கி பொடி பொடியாக போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 பச்சை மிளகா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேங்க்யூ பேபி. ஸோ தன்மை குட்டி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா. ஸோ தண்ணியெல்லாம் வந்து அவள் குக்கிங்க்கு வந்து குடிச்சிட்டு வருவா. தேங்க்யூ. ஸோ இது வந்து நல்லா சாஃப்டாக முஷியான பிறகு நம்ம இந்த சிக்கனை எடுத்து இதுக்குள்ளார போட்டுடலாம். இப்போ நான் என்ன போட்டிருக்கேன்னா அந்த சிக்கன் போட்டு நல்லா ஊறிடுச்சு. அது கூடவே மஞ்சத்தூள் போட்டேன், அப்புறமேட்டு கரம் மசாலா போட்டேன், அப்புறம் மிளகுத்தூள் போட்டேன், அப்புறம் வந்து சிக்கன் பவுடர் இருக்கு இல்லையா அது போட்டேன், அப்புறம் கறி பவுடர் போட்டேன். ஸோ இதெல்லாம் போட்டு ஸோ நம்மளோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அந்த இறைச்சி வந்து அந்த இந்த மசாலா ஐட்டம்ஸ்லையும் அந்த தண்ணியிலையும் நல்லா கொதிச்சு நல்லா வந்து அது பிளெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். அதோட டேஸ்ட் அதில் பிளெண்ட் ஆகிருக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன்னா கடைசியாக இப்போ நான் வந்து ஒரு விசில் விட போகிறேன். தேங்காயும் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி இதில் வந்து ஊற்றிருக்கேன் இதோட திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா விசில் விட்டால் டேஸ்ட்டு செமையாக வந்திருக்கு, யம்மியாக வந்திருக்கு. இப்போ ஒரு விசில் விட்டோம்னா அந்த சிக்கனும் நல்லா வந்து வெந்துடும். வச்சிருக்கலாம், பட் ஆனால் டைம் ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சு. அதனால ஒரு விசில் விட்டுட்டோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்கிட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு அந்த தேங்காயும் கடலையும் போட்டு அரைச்ச பேஸ்ட் இருக்கு. அது கூடவே நான் என்ன பண்ணேன், உடனே சட்னி ஆக்கிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பூண்டு, அப்புறம் 2 மிளகு போட்டு அடிச்சு எடுத்துட்டேன்னா நம்மளோட சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. உப்பு போடுவியா? கரெக்ட், உப்பு போடணும், மறந்துட்டேன். சீரகம் கொஞ்சம் போடணும். வேண்டாம், நான் போட மாட்டேன். சொல்லிடு. உப்பு போட்டேன். ஸோ நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சுட சுட கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தூக்கம் ஒரு பக்கம் சொக்குது. இட்லி சிக்கன் குழம்பு. சரி போய் சாப்பிடு. துணியெல்லாம் நான் மடிச்சு வச்சிருக்கேன். நீ எடுத்து கொண்டு போய் வைக்கணும். 2 பேர் விளையாடிட்டு இருக்காங்க. அப்பா நடிக்காத. சரி சரி சரி. பார்க்கலாம்.